Radhekrishna அத்யத்புதமான கிருஷ்ண காலை கிருஷ் மார்னிங் ரிமோட் கண்ட்ரோல் நம்ம ஒவ்வொரு நாளும் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பொருள். தமிழ் அதுக்கு பெயர் தொலைவியக்கி அப்படின்னு காண கிடைக்கிறது. தொலைவில் இருக்கிற பொருளை இயக்கக்கூடியதுனால தொலைவியக்கி அப்படின்னு. டிவிக்கு ரிமோட் கண்ட்ரோல் உண்டு, அப்புறம் சின்ன சின்ன டாய்ஸ்க்கெல்லாம் ரிமோட் கண்ட்ரோல் உண்டு, ஏசிக்கு ரிமோட் கண்ட்ரோல் உண்டு, ஈவன் காருக்கெல்லாம் கூட ரிமோட் கண்ட்ரோல் கீ அப்படின்னு வந்தாச்சு. ரிமோட் கண்ட்ரோல் நம்ம இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணால் அது அங்கே அந்த பொருள் வேலை செய்யும். நம்ம வாழ்க்கையை ரிமோட் கண்ட்ரோல் தான். எப்படி? நம்முடைய எண்ணங்கள் ரிமோட் கண்ட்ரோல். சரியா? நம்முடைய வாழ்க்கை தான் சத்தியமான ஒரு சாதனம். இப்போ டிவி இருக்குது, டிவி ரிமோட் இருக்குது. டிவி ரிமோட்டில் நம்ம அழகாக சேனல்லாம் மாற்றுவோம், சவுண்ட் ஜாஸ்தி பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். அதே மாதிரி தான் நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. நிஜமாகவே ரொம்ப பவர்ஃபுல் ரிமோட் கண்ட்ரோல் நம்முடைய எண்ணங்கள். அதனால் ஒவ்வொரு நாளுமே அழகான சரியான பாசிட்டிவான எண்ணங்களாக மட்டுமே நினைங்கும். சரியா? நல்ல மாற்றங்கள் தெரியும். நீங்கள் சூழ்நிலைகளெல்லாம் பெருசாக கவனிக்காதீங்க, கூட இருக்கிறவர்களுடைய எண்ணங்கள்லாம் கவனிக்காதீங்க. உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப பாசிட்டிவாக 100% பாசிட்டிவாக இருக்கட்டும். அப்போ பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு அழகான மாற்றங்கள் இன்றிலிருந்து இப்பொழுதிலிருந்து உண்டாகிறதுன்னு பாருங்க. நீங்கள் சும்மா உங்கள் எண்ணங்கள் பாசிட்டிவாக எழுதி வச்சுட்டே வாங்கல, இது எல்லாமே ஒரு நாள் பிரத்யக்ஷமாக நடக்கும். ஸோ இனிமேல் ரிமோட் கண்ட்ரோல் தொடும் பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கையையும் நினச்சிக்கோங்க. ராதே கிருஷ்ணா. ஜெய்ஹிந்த். பாரத் மாதா கி ஜெய். ராதே கிருஷ்ணா.